Hi everyone. Welding joints. Welding joints நாக்கா ரெண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட மெட்டலை வந்து ஹை ப்ரெஷர் அண்ட் ஹீட்டை அப்ளை பண்ணி அதை வந்து ஜாயின் பண்ண வைக்கிற ஒரு ப்ராசஸ் தான் வந்து வெல்டிங் ஜாயிண்ட். வெல்டிங் அப்படின்ற ப்ராசஸ் வந்து இப்போ வந்து மெட்டல், தெர்மோபிளாஸ்ட், வுட்டு, அப்புறம் வந்து பிளாஸ்டிக்லேயும் இப்போ வந்து கேரி அவுட் பண்ணுறாங்க. ஸோ இதான் வந்து வெல்டிங் ஜாயிண்ட்ஸ். 2 or more parts are fused together by means of heat, pressure, or both, forming a joint as the parts cooled. Used on metals and thermoplastics, woods. Nowadays it's using in plastics also. ஸோ வெல்டிங் ஜாயிண்ட் அப்படின்றது வந்து ஒரு பர்மனன்ட் ஜாயிண்ட்டு. ரெண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட மெட்டலை வந்து நம்ம வந்து வெல்டிங்கை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணுறது மூலயமா அதனுடைய ஸ்ட்ரென்த் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ வெல்டிங் ப்ராசஸ் அப்படின்றப்போ ரெண்டு அல்லதுக்கு மேற்பட்ட பேரண்ட் மெட்டீரியலை எலக்ட்ரோட் இல்லைனாக்கா வந்து ஃபில்லர் மெட்டீரியலை யூஸ் பண்ணி ஹை ஹீட், ப்ரெஷர், டெம்பரேச்சரை இன்க்ரீஸ் பண்ணி அது மூலயமா வந்து நம்ம வந்து ஃபில்லர் மெட்டலை வந்து உருக்கி இல்லை எலக்ட்ரோடை வந்து உருக்கி ரெண்டு அல்லதுக்கு மேற்பட்ட பேரண்ட் மெட்டலை நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு பேர் தான் வந்து வெல்டிங். ஸோ வெல்டிங் வந்து வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் வெல்டிங்ஸ் இருக்குது. ஸோ கேஸ் வெல்டிங், ஆர்க் வெல்டிங், ரெசிஸ்டன்ஸ் வெல்டிங், எனர்ஜி பீம் வெல்டிங் அண்ட் சாலிட் ஸ்டேட் வெல்டிங் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ ஒவ்வொரு டைப் ஆஃப் வெல்டிங்குமே வந்து ஒரு சோர்ஸ் ஆஃப் எனர்ஜியை பேஸ் பண்ணி அது வந்து ரன் ஆகும். ஸோ அப்படி ரன் ஆகிற வெல்டிங் வந்து நமக்கு எந்த அப்ளிகேஷனுக்கு எப்படிப்பட்ட வெல்டிங் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த அப்ளிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து வெல்டிங்கை சூஸ் பண்ணி நம்ம வெல்டிங் யூஸ் பண்ணுறது மூலயமா நமக்கு வந்து எஃபிஷியண்ட்டான அவுட்புட் கிடைக்கும். ப்ராசஸும் வந்து ஈஸியாக வந்து இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.